Hi all, இது ஒரு unboxing video. ஸோ Diwali Delight சேல்காக நிறைய நியூ அரைவல்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இது உங்களுக்கு வந்துட்டு half pure and pure silk sarees. ஸோ என்னென்ன மாதிரி கலர்ஸ் அண்ட் என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ நல்ல ஒரு டீப் செர்ரி ஷேடு, பாடியில் ஃபுல்லுமே சின்ன சின்ன ஜரி பூட்டாஸ் வித் டவர் பார்டர். ஸோ அடுத்ததுமே ஒரு லவ்லி கலர், நல்ல ஒரு ஐவரி ஷேடு, பியூட்டிஃபுல் சாரீஸ் அண்ட் நல்ல பேட்டர்ன் உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு வந்து பியூர் காஞ்சிவரம் சாஃப்ட் சில்க். ஸோ இதுவுமே சாஃப்ட் சில்க்ல இன்னொரு வெரைட்டி. ஸோ இது வந்து உங்களுக்கு சிம்பிள் சாஃப்ட் சில்க் டைப், லவ்லி கலர் ஷேட், நல்ல ஒரு டீப் ஆரஞ்ச் வித் ஒரு பாசிப்பருப்பு ஷேட். இது நல்ல ஒரு ஜாமுன் ஷேடில் ஸ்ட்ரைப் பார்டர் வித் ஆல் ஓவர் புட்டாஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே சீக்கிரமாக எங்களோட வெப்சைட்லேயே அப்லோட் பண்ணிடுறோம். அண்ட் இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது இந்த திவாலி டிலைட் சேல்காக. மிஸ் பண்ண வேண்டாம் ஆஃபரை. தேங்க்யூ.